IFB 6.5 kg fully automatic top-load washing machine. Key features: crescent moon stainless steel drum, AI powered washing, triadic pulsator, power steam. இப்போ இந்த IFB 6.5 fully automatic top-load washing machine பத்தின full review பார்க்கலாம். Design and features. நீங்க 3 ல இருந்து 4 பேர் உள்ள ஃபேமிலியா இருந்தா IFB ஓட 6.5 drum capacity இருக்கிற இந்த வாஷிங் மிஷின் உங்களுக்கு ஒரு பெர்ஃபெக்ட்டான சாய்ஸா இருக்கும். And இந்த வாஷிங் மிஷின்ல Express 30 jeans, delicates, baby wear, stain fighter, blankets, sports wear, சாரின்னு உங்க நீட்ஸ்க்கு ஏத்த மாதிரியான 13 டிஃபரெண்ட் இன்டெலிஜென்ட் வாஷிங் ப்ரோக்ராம்ஸ் IFB இதுல ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அண்ட் இந்த ஃபீச்சரை யூஸ் பண்ணி ஆல்மோஸ்ட் எல்லா டைப்ஸ் ஆஃப் ஃபேப்ரிக்ஸையும் வாஷ் பண்ண முடியும். அண்ட் உங்க வாஷிங் சைக்கிள்ஸை மானிட்டர் அண்ட் மேனேஜ் பண்றதுக்கு இதுல யூசர் ஃப்ரெண்ட்லியான டிஜிட்டல் LED டிஸ்ப்ளே ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. பவர்ட் பை AI. இதுல கொடுத்திருக்கிற நியூரல் நெட்வொர்க் பேஸ்ட் அல்காரிதம் ஃபேப்ரிக்ஸோட வெயிட் அண்ட் டைப்ஸை டிடெக்ட் பண்ணி ஆப்டிமலான வாஷிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குது. இதனால வாட்டர் கன்சப்ஷன் கம்மியாகிறது மட்டும் இல்லாம எனர்ஜி எஃபிஷியன்ட்டாவும் இருக்கும். அண்ட் இதுல கொடுத்திருக்கிற ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கிரெசன்ட் மூன் ட்ரம் வாஷ் பண்ணும்போது ஜென்டில் வாட்டர் குஷனை கிரியேட் பண்ணி ஃபேப்ரிக்ஸ்ல உள்ள விடாப்பிடி கரைகளையும் ரிமூவ் பண்ணுது. அக்வா எனர்ஜி ஃபில்டர். IFB யோட இந்த ஓன் டெக்னாலஜி ஹார்ட் வாட்டரை ஃபில்டர் பண்ணி ஃபேப்ரிக்ஸோட நீட்ஸ்க்கு ஏத்த மாதிரி டிடர்ஜென்ட்டை ப்ரொவைட் பண்ணும். இதனால துணிகளோட கலர்ஸ் ஃபேட் ஆகுறத கண்ட்ரோல் பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணுது. ட்ரையாடிக் பல்சேட்டர். இந்த பல்சேட்டர் வாஷ் துணிகள் மேல சாஃப்டாவும் டர்ட் ஸ்டெயின்ஸ் மேல ஹார்டாவும் அப்ளை ஆகி வாஷ் பண்ணுது. இதனால க்ளோத்ஸோட குவாலிட்டி அப்படியே மெயின்டைன் ஆகுது. லிண்ட் டவர் ஃபில்டர். வாஷ் பண்ணும்போது துணிகள்ல உள்ள லிண்ட் அண்ட் மைக்ரோ ஃபைபர்ஸை கேப்சர் பண்றதுக்கு இதுல லிண்ட் ஃபில்டர் கொடுத்திருக்காங்க. ஆட்டோ கிளீன் ஃபீச்சர். ஒரு வாஷ் முடிஞ்சதும் நெக்ஸ்ட் வாஷ்க்கு மிஷினை எப்பவும் நீட் அண்ட் ரெடியா வச்சுக்க இதுல ஆட்டோ கிளீன் ஃபீச்சரை ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. சாஃப்ட் டோர் லாக். இந்த ஃபீச்சர் மிஷின் டோரை ஹார்டா க்ளோஸ் பண்ணி டேமேஜ் ஆகாம பிரிவென்ட் பண்ணுது. அண்ட் ஈஸியா மூவ் பண்ணி யூஸ் பண்றதுக்காக இதுல லாண்ட்ரி வீல்ஸும் கொடுத்திருக்காங்க. வாரண்டி. இவ்ளோ ஃபீச்சர்ஸோட வர இந்த வாஷிங் மிஷினுக்கு IFB 4 years of mission வாரண்டியும் 10 years spare part சப்போர்ட்டும் 10 years of motor வாரண்டியும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இவ்ளோ அட்வான்ஸ்ட் ஃபீச்சர்ஸ் இருக்கிற இந்த IFB 6.5 kg fully automatic top load washing machine பத்தின current selling price and Poorvikaவோட exclusive offers என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா எங்க அபிஷியல் வெப்சைட்டான www.poorvika.com விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லனா உங்க பக்கத்துல இருக்கிற Poorvika places விசிட் பண்ணுங்க.